சிட்சு பப்பி வாங்குறவங்க எல்லாருக்குமே பாத்தீங்கன்னா 1 kg ஃபுட் அண்ட் ஒரு பவுல் ஃப்ரீயா கொடுத்துருவாங்க. இந்த ஆஃபர் பாத்தீங்கன்னா நல்ல குவாலிட்டி நம்ம கிட்ட அதிகமாவே இருக்கும். ஸோ பிரைஸ் வந்து மேல் வந்து 14,000 வரும். ஃபீமேல் அந்த பப்பி பாத்தீங்கன்னா ராட்டிலர் ப்ரோ, நல்லா ஹெவி சைஸ் பப்பீஸ் ப்ரோ. ஆமா ப்ரோ, நல்ல குவாலிட்டியா இருக்கும் ப்ரோ. நம்ம சேனல் ஆல்ரெடி நம்ம வீடியோ பார்த்து சப்ஸ்கிரைப். சிப்பி பாறை பப்பி எடுத்துட்டு வந்திருக்கேன். மேல் ஃபீமேல் 2 பப்பியுமே இருக்கு. இது ஃபீமேல் பப்பி, உள்ளிகோட் பப்பி பாத்துக்கோங்க. சைஸ்லாம் ஆமா ப்ரோ, உள்ளிகோட்லயே டபுள் உள்ளிகோட்ல வரும் உங்களுக்கு. You guys are not subscribed and you're watching this video, bell icon irukku adu ting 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 subscribe. Sir, என்னோட பேர் கலை, பெரம்பூர்ல வந்திருக்கேன். நம்ம கிட்ட இப்போ ஜெர்மன் ஷெப்பர்ட் பப்பீஸ் இப்போ அவைலபிளா இருக்கு. நல்ல குவாலிட்டி நம்ம கிட்ட அதிகமாவே இருக்கும். ஸோ பிரைஸ் வந்து மேல் வந்து 14,000 வரும், ஃபீமேல் வந்து 13,000 வரும். பக்கு வந்து மேல் 10,000 வரும். மேல் 10,000 மேல், ஃபீமேல் 9,000 வரும். அசாப் 7,000 வரும் பிரதர். ஒரு வேக்சின் போட்டிருக்காரு. மேல் 8124802493. ப்ரோ என் பேர் வந்து ராம். நம்ம லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா கீழ்பாக், சென்னை ப்ரோ. என்ன பப்பி எடுத்துட்டு வந்து பார்த்தீங்கன்னா அஸ்கி. நம்ம ரேராக தான் அஸ்கி எடுத்துட்டு வந்தோம். எடுத்துட்டு வந்தால் குவாலிட்டியாக எடுத்துட்டு வரோம் ப்ரோ. டபுள் உள்ளிகோட் பப்பி பார்த்துக்கோங்க. சைஸ்லாம் ஆமாம் ப்ரோ, உள்ளிகோட்லேயே டபுள் உள்ளிகோட்டில் வரும் உங்களுக்கு. 2 ஃபீமேல் பப்பி அவைலபிளாக இருக்கு. ரெண்டுமே வந்து நார்மலைஸ் ப்ரோ. ரெண்டுமே நார்மலைஸ். பெஸ்ட் ப்ரைஸ் கொடுக்க போகிறோம் ப்ரோ. ரெண்டுமே உள்ளிகோட், டபுள் உள்ளிகோட்டு. ப்ரைஸ் வந்து வெறும் 16,000 ப்ரோ. வெறும் 16,000. பப்பி டிபி போட்டிருக்கு. ஃபர்ரு குவாலிட்டி பாருங்க, பக்காவா இருக்கும் ப்ரோ. ஃபர்லாம் உங்களுக்கு டபுள் உள்ளில இருக்கும். வெறும் 16,000 தரேன். இன்னும் கூட பெஸ்ட் ப்ரைஸ் பண்ணி கொடுத்துலாம். சேனல் வந்து வரவங்களுக்கு கான்டாக்ட் நம்பர் பார்த்தீங்கன்னா 6380219969 ப்ரோ. சீக்கிரமா வந்தீங்கன்னா 1 டே ஆஃபர் தான் அது. சீக்கிரமா வந்தீங்கன்னா பெஸ்ட் ப்ரைஸ் பண்ணி கொடுத்துடலாம். ஏன்னா பப்பி இருக்காது. குவாலிட்டியாவும் இருக்கு. எத்தனை நாள் பப்பி? புரியல ப்ரோ. பப்பி கரெக்டாக 40 days ப்ரோ. 40 days நல்லா ஹியூஜாக வரும் டாக் உங்களுக்கு. ஹேர்லாம் நல்லா க்ரோத் சூப்பராக இருக்கும் உங்களுக்கு. என் பேர் வந்து வாடாஜ் ப்ரோ. சென்னை அரும்பாக்கத்தில் வந்து வந்துட்டு இருக்கேன். நம்மகிட்ட வந்து இப்போ பக்கு ஃபீமேல் பப்பி இருக்கு. நான் வந்து 8,000 ஸ்கோர் பண்ணுறேன். நம்மகிட்ட இப்போ லேப் ஃபீமேல் பப்பி இருக்கு ப்ரோ. இது வந்து ஹெவி சைஸ் ப்ரோ, நல்ல குவாலிட்டி, டபுள் போன். இது வந்து நம்ம 9,000 ஸ்கோர் பண்ணிட்டு இருக்கோம். இது 9,000 ஸ்கோர் பண்ணிட்டு இருக்கோம். இது ஒரு 42 days பப்பி இருக்கும் ப்ரோ. வேக்சினேஷன் இன்னும் போடல ப்ரோ. 7604812729. ப்ரோ தீபக் ப்ரோ. இப்போ கொண்டு வந்த பப்பி வந்து சிஜு கொண்டு வந்திருக்கேன். மேல் அண்ட் ஃபீமேலு. மேல் வந்து 12, ஃபீமேலும் 12 தான். அது சண்டே மட்டும் ஆஃபர், மார்க்கெட் மட்டும் ஆஃபர். ஆமாம், மீதி எல்லா டைம் வந்துடும். மற்ற டைம்ல 13 வரும் ப்ரோ. சண்டே மட்டும் ஆஃபர். உங்கள் சேனல் மூலிமா வந்தாங்கன்னா இன்னும் பெஸ்ட்டாக பண்ணி தரலாம். நல்ல மேலு ஃபீமேலு, நல்ல ட்ரை கலர் ரெடி பார்த்து. பப்பி நல்ல குவாலிட்டி ப்ரோ. நீ நேரில் வந்து செலக்ட் பண்ணி கூட எடுத்துக்கலாம் பப்பீஸ். 9500146363. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், என் பேர் பார்த்தீங்கன்னா ராம். நான் சென்னை அம்பத்தூர்லேருந்து வரேன். இப்போ நம்ம இருக்கிற ப்ரீட் பார்த்தீங்கன்னா பீகிள் பப்பி. நல்லா ஷோ குவாலிட்டி பப்பி, பை கலர். ஓகேங்களா, நல்ல குவாலிட்டியான பப்பீஸ் வேணுன்றவங்க வந்து நம்மளை வந்து டைரெக்டாக விசிட் பண்ணி நம்ம கிட்ட இருந்து எடுத்துக்கலாம். மேல் ஃபீமேல் போத் நம்ம கிட்ட ரெண்டுமே அவைலபிளாக இருக்குது. ட்ரை கலரில் வேணாலும் ட்ரை கலர் இருக்குது. ப்ரைஸ் வந்து ரொம்ப கம்மி ப்ரைஸ், ரொம்ப பெஸ்ட் ப்ரைஸில் தான் தர போகிறேன். இதோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா மேல் வந்து 13,000 கொடுக்க போகிறேன், ஃபீமேல் வந்து 11,000 கொடுக்க போகிறேன். ஓகேங்களா, நம்மளோட கான்டாக்ட் டீடைல்ஸ் பார்த்தீங்கன்னா 7395943754. ப்ரோ என் நேம் சஞ்சய் ப்ரோ. சென்னை மாங்காட்டில் இருக்கேன். ஓகேங்களா, சிப்பி பாறை பப்பி எடுத்துட்டு வந்திருக்கேன். மேல் ஃபீமேல் 2 பப்பியுமே இருக்கு. இது ஃபீமேல் பப்பி, நம்ம ஸ்டட் பப்பி இது. ஓகேங்களா, மேல் வந்து பிரைஸ் வந்து பாத்தீங்கன்னா 8K வரும் ப்ரோ. நல்ல குவாலிட்டியான பப்பி, நல்ல ஹைட் வரும் ப்ரோ பப்பி. இந்த பப்பி மட்டும் இல்லை ப்ரோ, வேற எந்த பப்பி கேட்டாலும் நம்ம ரெடி பண்ணி தரலாம். நம்மள கான்டாக்ட் பண்ணோம்னா 9003255421 இந்த நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்க. எந்த பப்பி வேணாலும் நம்ம ரெடி பண்ணி கொடுக்கலாம். கேரண்டி வைஸ்ல நம்ம கொடுக்கலாம். 2 days கொடுக்குறேன் கேரண்டி வைஸ். எந்த பப்பியா இருந்தாலும் ஹெல்த் வைஸ்லயே கொடுக்குறேன். ஃப்ரெண்ட்ஸ், என்னொன்னு வினோத். இப்போ வந்து பாத்தீங்கன்னா பிராட்வே மார்க்கெட்ல இருக்கோம். ராட்வீலர் பப்பி மேல் ஃபீமேல் நிறைய கஸ்டமர் கேட்குறாங்க. லாஸ்ட் வீக்லாம் நிறைய பேர் கேட்டிருந்தாங்க. ஸோ அதனால தான் நான் இது இந்த பப்பி எடுத்துட்டு வந்திருக்கேன். இது பத்தி இந்த பப்பி ரேட் வந்து பாத்தீங்கன்னா 13,000 வரும். ஆமா, இப்போ ராட் பப்பி எங்கேயும் இல்லை, டிமாண்டா இருக்கு. வெளியெல்லாம் 18,000 கொடுக்குறாங்க. நம்ம கிட்ட மேல் ஃபீமேல் 2 இருக்கு. பேர் அப்படியே இருக்கு. ஃபாதர் மதர் போட்டோவும் காமிக்கலாம். சரிங்களா, நல்ல பிளட் லைன் குட்டி தான். உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா 13 வருது. நம்ம சேனல் நேம் சொன்னாங்கன்னா ஒரே பிரைஸ். சேனல் நேம் சொன்னாங்கன்னா ஆஃபர் பண்ணி கொடுக்கலாம். ஆல் ஓவர் தமிழ்நாடு டிரான்ஸ்போர்டேஷன் பண்ணலாம். கான்டாக்ட் நம்பர் வந்து
99697804. இந்த breed மட்டும் இல்லாம எல்லா breeds-உம் இருக்கு. பெஸ்ட் ரேட், பெஸ்ட் குவாலிட்டி பப்பி தரலாம். Thank you. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், என் நேம் கௌதம். என் லொகேஷன் மயிலாப்பூர்ல இருக்கு. இப்போ வந்து நல்லா ஹெவி சைஸ் பப்பி எடுத்து வந்திருக்கோம். லேபு, ஜிக்ஸு, கோல்டன் ரெட்வர் பப்பி எடுத்து வந்திருக்கோம் ப்ரோ. ஆமா, 3 breed கொண்டு வந்திருக்கோம் ப்ரோ. லேப் வந்து 8500 ரூபாய் பண்ணிட்டு இருக்கோம் ப்ரோ. மேல் ஃபீமேல் இருக்கு ப்ரோ. ஜிக்ஸு வந்து 12000 ரூபாய் பண்ணிட்டு இருக்கோம் ப்ரோ. மேலு ஃபீமேல் வந்து 11000 பண்ணிட்டு இருக்கோம் ப்ரோ. ஓகேங்களா. கோல்டன் ரெட்வர் வந்து 10000 பண்ணிட்டு இருக்கேன் ஃபீமேல். மேல் வந்து 13000 பண்ணிட்டு இருக்கேன் ப்ரோ. ஆல் ஓவர் இந்தியா டிரான்ஸ்போர்ட் பண்ணி தரேன் ப்ரோ. 999622555717. என் பேர் கார்த்தி. நான் மதுரையிலேருந்து வரேன். நம்மகிட்ட இப்போ என்ன பப்பி இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா அஸ்கி இருக்கு, சிசு இருக்கு, ராட்லர் இருக்கு, ஜெர்மன் ஷெப்பர்ட் இருக்கு. இப்போ அஸ்கி நம்மகிட்ட மேல் வந்து 20 ரூபாய் வரும், ஃபீமேல் 17 ரூபா வரும். சிசு மேல் 13 ரூபா வரும், ஃபீமேல் 12 ரூபா வரும். ஜெர்மன் ஷெப்பர்டும் மேல் 13 ரூபா, ஃபீமேல் 11 ரூபா வரும். ராட் வந்து மேல் 14 ரூபா, ஃபீமேல் 11 ரூபா வரும். 729997996004. பாத்தீங்கன்னா நம்ம லேப் பப்பி எடுத்துட்டு வந்துருக்கோம். ஆமா ப்ரோ, நல்ல நம்ம நேம் வந்து பாத்தீங்கன்னா எஸ்கே. நம்ம லொகேஷன் பார்த்தீங்கன்னா வண்ணாரப்பேட்டை. நல்ல ஹெவி சைஸ் பப்பி ப்ரோ. பாருங்க பப்பி பார்த்தாலே உங்களுக்கு தெரியும், நல்ல ஹெவி சைஸ் பப்பி. ஆமா ப்ரோ, நல்ல குவாலிட்டியான பப்பி. ஆமா ப்ரோ, நம்ம 10K சொல்றோம் ப்ரோ. ஆமா, ஏதாவது கன்ஃபார்ம்னா நம்ம கம்மி பண்ணி கொடுத்துக்கலாம் ப்ரோ. கண்டிப்பா 7358650676. ஹாய் ப்ரோ, என்னோட நேம் பார்த்தீங்கன்னா மதன். ஸோ இன்னைக்கு நம்ம என்ன ப்ரீட் பப்பி கொண்டு வந்திருக்கோம்னா வித் வேக்சினேஷனோட உள்ள ஒரு ஷிட்ஜு பப்பி கொண்டு வந்திருக்கோம். அண்ட் பார்த்தீங்கன்னா வித்தவுட் வேக்சின். ஸோ இது 45 days பப்பி அண்ட் பார்த்தீங்கன்னா 60 days ஷிட்ஜு பப்பி. ஸோ ரெண்டு உங்களுக்கு இது பார்த்தீங்கன்னா 60 days வித் வேக்சினேஷன். சில பேர் பார்த்தீங்கன்னா இப்போ ஸ்டார்டட் பர்சன்ல இருக்கிறவங்க சில பேர் வேக்சினோட வேணும் அப்படின்னு கேட்பாங்க. நம்ம வித் வேக்சின் கார்டோட போட்டு கொடுத்துறோம். ஸோ வித்தவுட் வேக்சினேஷன்லாம் கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ பப்பீஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா நம்ம கிட்ட ப்ராப்பர் டிவார்மிங் அண்ட் எல்லாமே ஹெல்த் வைஸ் செக் பண்ணி தான் பப்பீஸ் எல்லாம் ப்ரொவைட் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ இந்த மாதிரியான கியூட்டான ஷிட்ஜு பப்பீஸ் உங்களுக்கு வேணும்னா ஸோ இந்த கலர் மட்டும் இல்லாமல் நம்ம கிட்ட எப்பவுமே ஷிட்ஜு பப்பீஸ்ன்றது அவைலபிள் இருக்கும். ஷிட்ஜு பப்பி மட்டும் இல்லாமல் மோரோவர் எல்லா பிரீட் பப்பியுமே நம்ம கிட்ட அவைலபிள் இருக்கும். அஸ்கி, கோல்டன் ரெட்வர், ஜெர்மன் ஷெப்பர்ட், லேப். ஸோ மோரோவர் எல்லாமே கிடைக்கும். ஸோ உங்களுக்கு வேணும்னு நினைக்கிறீங்க பார்த்தீங்கன்னா ஸோ என்னோட நம்பர் பார்த்தீங்கன்னா 8939135857. ஸோ நம்ம லொகேஷன் தனியில் தான் லொக்கேட் ஆயிருக்கு. வேணுன்றவங்க உங்களுக்கு பிடிச்ச கியூட்டான பப்பியே பை பண்ணி. அதே மாதிரி இன்னொரு ஆஃபர், தீபாவளி வரத்தை ஒட்டி நம்ம என்ன பெஸ்ட் ப்ரைஸ் கொடுக்கணும், ஷிட்ஜு பப்பி வாங்குறவங்க எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னா 1 kg ஃபுட் அண்ட் ஒரு பவுல் ஃப்ரீயாக கொடுத்துருவோம். இந்த ஆஃபர் பார்த்தீங்கன்னா தீபாவளி வரைக்கும் நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ வேணுன்றவங்க நம்ம கான்டாக்ட் பண்ணி உங்களுக்கு பிடிச்ச கியூட்டான பப்பி இந்த தீபாவளியில நம்ம கூட இருக்குன்னு நினைக்கிறவங்க ஒரு பப்பி பை பண்ணீங்க. என்னோட நேம் வந்து பாலமுருகன் பிரதர். பள்ளிக்கண்ண லொகேஷன்ல இருந்து வரோம். லேபடாக் பப்பீஸ் அவைலபிள்ஸ் இருக்கு பிரதர். மேல் பப்பீஸ் 8000 கோட் பண்றோம், ஃபீமேல் பப்பீஸ் 7000 கோட் பண்றோம். உங்களுக்கு பப்பீஸ் வேணும், என்னோட கான்டாக்ட் நம்பர் சொல்றேன், 9965796411. 45 days பப்பீஸ் ப்ரோ. பண்ணி கொடுத்துருவோம் ப்ரோ. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். என்னோட பேர் பார்த்தீங்கன்னா பிரபு. இப்போ நான் எடுத்துகிட்டு வந்த ப்ரீட் கோல்டன் ரெட்ரீவர் அண்ட் தென் டார்க் கலர் பப்பீஸ் மட்டும் தான் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். எப்பவுமே எடுத்துகிட்டு வர்றது தான். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா இது 18,000 அண்ட் 16,000 வந்து கோட் பண்ணுறேன். இது உங்களுக்கு தேவைன்னா பார்த்தீங்கன்னா என்னை வந்து கான்டாக்ட் பண்ணலாம். 9952921233 இந்த நம்பருக்கு. தேங்க்யூ. என் நேம் பார்த்தீங்கன்னா மகேஷ் குமார் ப்ரோ. பூந்தமல்லி கண்டான்மெண்ட்லேருந்து வந்திருக்கோம் ப்ரோ. இன்னைக்கு நம்ம எத்தனை பப்பி பார்த்தீங்கன்னா ராட்டிவ்லர் ப்ரோ. நல்லா ஹெவி சைஸ் பப்பீஸ் ப்ரோ. ஆமாம் ப்ரோ, நல்லா குவாலிட்டியாக இருக்கும் ப்ரோ. நம்ம சேனல் ஆல்ரெடி நம்ம வீடியோ பார்த்து சப்ஸ்கிரைபர்ஸ் தெரியும் ப்ரோ நம்ம குவாலிட்டியை பற்றி. இதே மாதிரி நீங்கள் 3 மேல் 2 ஃபீமேல் எடுத்துகிட்டு வந்திருக்கோம் ப்ரோ. மேல் பப்பி 14 ஃபீமேல் பப்பி 12 கோட் பண்ணுறோம் ப்ரோ. நல்லா ஹெவியாக இருக்கும் ப்ரோ பப்பி. ஜஸ்ட் 33 days ஆகுது ப்ரோ பப்பிக்கு. என் கான்டாக்ட் நம்பர் பார்த்தீங்கன்னா 9080436993. நம்ம பேர் திருசெல்வம். நம்ம வந்து சென்னை குளத்தூரில் பண்ணிட்டு இருக்கோம். ஓகேங்களா. இப்போ எடுத்துகிட்டு வந்து மினி பொம்மு. ஓகேங்களா, மினி பொம்மோரியன் மொத்தம் 5 பப்பீஸ் இருக்குது. இப்போ 3 எடுத்துகிட்டு வந்திருக்கோம். இங்கே பேரண்ட்ஸ் பார்த்து கூட நம்ம வந்து எடுத்துக்கலாம். பேரண்ட்ஸ் வந்து தூரம்லாம் இல்லை, மதுரை வயலில் தான் இருக்குது. நீங்கள் வந்து கூட பார்த்து கூட எடுத்துக்கலாம். மேல் வந்து உங்களுக்கு 4000 கோட் பண்ணுறேன், ஃபீமேல்னா 3.5 கோட் பண்ணுறேன். 7200952598. என் பேர் ஜோதி. நான் சென்னை ஓஎம்ஆர்லேருந்து வரேன். நம்மகிட்ட இருக்குது ஃபீமேல் பப்பி தான் இருக்குது இப்போதைக்கு. ஆமாம், மேல் கொடுத்துட்டேன். இப்போதைக்கு ஃபீமேல் இருக்குது. ஃபீமேல் 11 ரூபா வரும். 11 ரூபா வரும். ஆமாம், டபுள் புஷ்கோட்டு, ஹெவி சைஸு. டாபர்மேன் பப்பியும் இருக்குது நம்மகிட்ட. மேலும் இருக்குது, ஃபீமேலும் இருக்குது. மேல் வந்து 7500 வரும், ஃபீமேல் வந்து 6500 வரும். 7299707247. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வாரம் பார்த்தீங்கன்னா லேபடாக் எடுத்து வந்திருக்கேன். நல்ல குவாலிட்டி தான், சூப்பர் குவாலிட்டி தான், பக்காவாக இருக்கும் நம்ம கிட்ட பப்பி. நம்ம கிளைண்ட் தான், பக்கத்துலேயே இருக்க கிளைண்ட்டு.
நம்ம பப்பி பாத்தீங்கன்னா மேல் பாத்தீங்கன்னா 8,000 தான் சொல்றேன். சூப்பரா நல்லா பப்பி நல்லா இருக்கும். பெஸ்ட்டாவே நான் பண்ணி தருவேன் பப்பி. ஃபீமேல் பாத்தீங்கன்னா 6,000. ஒரு சாக்லேட் கலர் ஒன்று இருக்கு, அது பாத்தீங்கன்னா 8 ரூபாய் வரும் ஃபீமேல். ஆமா ஆமா ரேர் தான், ரொம்ப ரேர். சாக்லேட் பொறுத்த வரைக்கும் ரேரு. பப்பி நம்ம கிட்ட எப்பவுமே நல்லா குவாலிட்டியா இருக்கும், சூப்பரா. என்னோட நம்பர் பாத்தீங்கன்னா 8248289464 ஜீசஸ் பெட்ஸ். பீக்கிள் எடுத்துட்டு வந்திருக்கேன் பிரதர். பீக்கிள் வந்து பாத்தீங்கன்னா பேர் இது வந்து பாத்தீங்கன்னா 2.5 years மேல். இது வந்து 5 month ஃபீமேல். ஆமா 5 months ஃபீமேல். ஃபர்ஸ்ட் கிளாஸா இருக்கும் குட்டிங்க. ரெண்டுமே சேல் தான் பிரதர். நம்ம யூடியூப் சேனலுக்காக கொடுக்குற ரேட் வந்து பாத்தீங்கன்னா மேல் வந்து 7 ரூபா கொடுக்கலாம் பிரதர், ஃபீமேல் வந்து 5 ரூபா கொடுக்கலாம். ஒரு ஆஃபர் மாதிரி கொடுக்கலாம் பிரதர். 9791132855. ஹாய் ப்ரோ, என் நேம் சைடு அன்சாரி, லொகேஷன் புதுப்பேட்டை. நம்மகிட்ட பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக பொசிஷனிங் ஆயிடுச்சு. இது நம்மகிட்ட கஸ்டமர் ஒருத்தர் வாங்கியிருக்காங்க, ரஷ்யன் ப்ளூ. ஆமாம் ரஷ்யன் ப்ளூ 7500 போட்டு. நல்ல ஃபர் குவாலிட்டி, 6 month ஆகுது. 7500 இது கொடுத்தாச்சு. நம்மகிட்ட இது இல்லாமல் அடல்ட் இல்லாமல் கிட்டன்ஸ் நம்மகிட்ட இருக்குது. கஸ்டமர் கொடுத்துட்றேன் கேட்டேன். இது மாதிரி டாடா எக்ஸல், நல்ல ஹெவி சைஸ், ஹெவி போனு. 8,000 வருது. நம்ம சேலம் சொல்லி கஸ்டமர் நல்லா பெஸ்ட்டாக பண்ணி கொடுத்துலாம். இது வந்து பைக் கலரு, மேல் கிட்டன் 7,000 வருது. இது நம்ம கஸ்டமருக்கு வந்து நம்ம பெஸ்ட்டாக பண்ணி கொடுத்துலாம். நம்ம ஸ்டார்டிங் பேச 6,000 ஸ்டார்ட் ஆகுது. அப்படியே கிட்டன்ஸ் ஏதாவது வேணும் கான்டாக்ட் நம்பர் நோட் பண்ணி. கான்டாக்ட் நம்பர் 8122047219. ப்ரோ நம்ம நேம் பாலாஜி. நம்ம வந்து புளியாந்தோப்பில் இருக்கு நம்ம ஃபார்மு, சரிங்களா, சென்னை புளியாந்தோப்பில். நம்ம இன்னைக்கு எடுத்துட்டு வந்து சிரியன் ஆம்ஸ்டர் எடுத்துட்டு வந்திருக்கோம். ஆமா சிரியன் ஆம்ஸ்டர்ஸ். இங்க நம்ம கிட்ட வேற இருக்கு, எஜாக் இருக்கு, சுகர் கிளைடர் இருக்கு, எல்லாமே ஃபார்ம்ல இருக்கு. ஆமா இது எல்லாமே சிங்கிள் கலர் இருக்கு, ட்ரை கலர் இருக்கு, பைடு இருக்கு. அந்த மாதிரி உள்ள எல்லாமே பீஸ் எல்லாமே உள்ள இருக்கு. பிரைஸ் பாத்தீங்கன்னா 800 பேர் கொடுத்துருக்கோம். ஆமா சுத்தமா பைட்டிங் இஷ்யூவே இருக்காது. இதுல பாத்தீங்கன்னா நம்ம வெறும் இது மட்டும் எடுத்துருவோம். இதுக்கு தேவையான பெல்லட்ல இருந்து அதுக்கு ஃபீடிங் பாட்டிலு அப்படியே ரன்னிங் வீலு, அது எல்லாமே நம்ம இங்க மார்க்கெட்ல எல்லாமே இதுக்கு தேவையான செட் எல்லாமே கொடுக்குறோம். நம்ம அதான் ஸ்டார்டிங் பேர் 800ல இருந்து இருக்கு. கலருக்கு ஏற்ற மாதிரி சைஸுக்கு ஏற்ற மாதிரி மாறும். இது பப்பு செமி அடல்ட்டுக்கு ரேட்டு மாறும். 8676269991. பண்ணலாம் ப்ரோ. பண்ணலாம் எல்லாமே வீடியோ அனுப்பிச்சு என்னென்ன இதுவோ எல்லாமே பண்ணலாம். ஓகே.